நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் வெளியான முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மழையால் சில பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. சோ எந்தெந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்திடலாம். அதாவது நீலகிரி மாவட்டத்தில் 4 தாலுகாவில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவித்து அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து மாணவர்களுடைய நலன் கருதி இன்று உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய தாலுகா பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சோ மழையால் விடுமுறை அறிவிக்கப்படுவது இந்த ஆண்டில் இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 4 தாலுகாக்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. சோ இதை இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார்